ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் ஹோம் என்டர்டெயின்மெண்ட் அண்ட் vlog. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்கலாம். சிம்பிள் அண்ட் ஈஸி ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி பார்த்துக்கலாம். ஒரு ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸாகவும் போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் டைம் வந்து பண்ணிக்கலாம். இப்போ என்ன எடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கோதுமை ஒரு கப்பு, கிட்டத்தட்ட ஒரு சின்ன கப்பில் 2 கப் எடுத்திருக்கேன். வாழைப்பழம் 2 பழம், நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக எடுத்துக்கணும். அதையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தேவையான அளவு நான் நாட்டு சக்கரை ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி விட்டு எல்லாத்தையும் நல்லா ஓரளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையிலே நல்லா பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா பிசைஞ்சு ஓரளவுக்கு பனியார மாவு பதத்துக்கு எடுத்துக்கோங்க. இதை ஒரு 2 ஏலக்காய் வந்து நான் தட்டி போட்டுக்க போகிறேன். அந்த 2 ஏலக்காய் வந்து கொஞ்சம் வாசத்துக்கு நல்லாயிருக்கும். லைட்டாக தட்டி போட்டுக்கோங்க, இல்லைன்னா சுகர் போட்டு நீங்கள் மிக்சியில் அடித்து போட்டாலும் சரி. இப்போ பனியாரக்கல்ல வந்து கொஞ்சமாக நெய் விட்டு, இதுக்கு கொஞ்சம் தாராளமாக நெய் விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு அரை இது குழிக்கு ஊற்றி நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பனியாரக்கல்ல ஊற்றிடுங்க. இது நல்லா 2 பக்கமும் நல்லா ரோஸ்ட் ஆகிற அளவுக்கு வெந்ததுக்கப்புறம் எடுத்துக்கோங்க. நல்ல சாஃப்டான ஒரு சூப்பரான வாழைப்பழம் கோதுமை பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நெய் விட்டு நம்ம பண்ணியிருக்கோம்ல, ரொம்ப நல்லாயிருக்கும். குட்டீஸ்க்கு ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் எடுத்துருக்கிறது வந்து ஒரு மலை வாழைப்பழங்க, அதனால் அதில் லைட்டாக ஒரு புளிப்பு இனிப்பு எல்லாம் கலந்து அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. இது வந்து ஸ்நாக்ஸ்க்காகவும் போட்டு கொடுக்கலாம், இல்லைன்னா ஈவினிங் டைமும் சாப்பிட்லாம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ, பாய்.